நீர்வரத்து குறைந்ததால் குற்றால அருவிகளில் குளிக்க அனுமதிக்கப்பட்டுள்ளது. இதனிடையே தேனி அருகே உள்ள சுருளி அருவியிலும் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. தென்காசி மாவட்டத்தில் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் கடந்த 3 நாட்களாக கோடை மழை பெய்து வருகிறது. இதனால் குற்றாலம் மெயின் அருவி மற்றும் 5 அருவிக்கு நீர்வரத்து அதிகரித்துள்ளது. காட்டாற்று வெள்ளம் காரணமாக அருவியில் தண்ணீர் ஆர்ப்பரித்து கொட்டுவதால் பாதுகாப்பு கருதி சுற்றுலா பயணிகள் குளிக்க தடை விதிக்கப்பட்டிருந்தது. அதிகாலை முதல் நீர்வரத்து குறைந்ததால் தற்போது குளிக்க அனுமதிக்கப்படுகிறது. இதேபோல் தேனி மாவட்டம் கம்பம் அருகே உள்ள சுருளி அருவிக்கும் நீர்வரத்து அதிகரித்துள்ளது. பல அடி உயரத்திற்கு தண்ணீர் ஆர்ப்பரித்து கொட்டுவதால் பாதுகாப்பு கருதி சுற்றுலா பயணிகள் குளிக்க அனுமதிக்கப்படவில்லை. இதனிடையே சேலம் மாவட்டம் ஏற்காடு அருகே அருவியில் குளிக்கும் போது தவறி விழுந்த தந்தை மற்றும் மகள் உயிரிழந்தனர். சென்னையை சேர்ந்த பாலமுரளி தனது குடும்பத்தினருடன் ஏற்காட்டிற்கு சுற்றுலா சென்றிருந்தார். ஏற்காட்டிலிருந்து 20 கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள நல்லூர் நீர்வீழ்ச்சியில் குளிக்கும் போது பாலமுரளியும் அவரது 13 வயது மகள் சௌமியாவும் கீழே தவறி விழுந்தனர். இந்த சம்பவத்தில் இருவரும் பரிதாபமாக உயிரிழந்தனர். குடும்பத்தினரிடையே சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.